இதில் எதை பற்றி பார்க்கலாம்னா மாஸ்பெட்டை பற்றி பார்ப்போம். இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா எஸ்எம்பிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் அந்த எஸ்எம்பிஎஸ் டிரான்ஸ்ஃபார்மரை சுவிட்சிங் பண்ணுறதுக்காக ஒரு மாஸ்பெட் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது, இதில் பார்த்தீங்கன்னா அவுட்டரில் இருக்குது, வெளியிலே வச்சு கீட்ஸிங்கை போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்த மாஸ்பெட் வந்து போச்சு, அதிகமாக சுவிட்சிங் பண்ணுறதுனால ஒரு ஷார்ட் ஆகி போஞ்சு போச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து மாஸ்பெட் நம்பரு நமக்கு தெரியும், ஆனால் அதே மாஸ்பெட் நம்பரு இப்போதைக்கு நமக்கு கிடைக்கல. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ அதுக்கு பதிலாக நம்ம வேறு எந்த மாதிரியா மாஸ்பெட் போட்டு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எஸ்எம்பிஎஸ் டிரைவரில் மட்டும் கிடையாது, நிறைய இடங்களில் இருக்குது. எல்இடி டிரைவர், எல்இடி டிவியில் பேக் லைட்டை வந்து ட்ரைவ் பண்ணுறதுக்காக அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மாஸ்பெட் தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு இன்வெர்ட்ரு போர்டு இருந்தாலும் அதுக்கு பார்த்தாலும் அதுலேயும் ட்ரைவ் பண்ணுறதுக்கு மாஸ்பெட்டு தான் இருக்கும். ஏன்னா எதுக்குன்னா இந்த காயிலுக்கு வந்து அந்த சப்ளை வந்து பிரைமரிக்கு வந்து சப்ளை வச்சு எடுக்கணும். சுவிட்சு ஆன் ஆஃப் பண்ணி எடுத்தால் தான் செகண்டரியில் வந்து ஒரு ஹை வோல்டேஜோ இல்லை லோ வோல்டேஜ் இந்த மாதிரியா ஸ்டெப்பப் பண்ணி எடுக்க முடியும். அதுக்கு நம்ம சுவிட்சிங் பண்ணணும். இதுக்கு சுவிட்சிங் பண்ணுறத வேலையை வந்து என்னென்னா, நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு சுவிட்சை வந்து போட்டு ஆஃப் பண்ணிடுவோம். ஆனால் இதே இது இந்த மாதிரி சிஸ்டம் மைக்ரோ கண்ட்ரோலர் இந்த மாதிரி டிரைவர்லாம் என்ன செய்யுதுன்னா, அது இஷ்டத்துக்கு அது போட்டு ஆன் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து நம்ம மாதிரியாக போட்டு ஆன் ஆகாது. ஆனால் அது வந்து எந்த மாதிரியா கொடுக்கும்னா, இல்லை 0 இல்லை 1 அப்படிங்கிற ஏதாவது ஒரு டேட்டாவாக தான் வரும். அதாவது 5 வோல்ட்டு இல்லை 0 இந்த மாதிரி ஏதாவது ஒரு டேட்டாவாக தான் வரும். ஆனால் இந்த டேட்டா வச்சு இந்த மாஸ்பெட்டை வந்து ட்ரைவ் பண்ணுதுங்க. அது எப்படின்னா, அதோடைய பேஸுக்கு வந்து நம்ம சிக்னல் கொடுத்தோம்னா ஆன் ஆகும், அதே இது அந்த சிக்னல் கொடுக்கலைன்னா ஆஃப் ஆகும். இதே அதோடைய சுவிட்சு வேலை. இப்போ ஒரு சாதாரண ஒரு சுவிட்சு இருந்தாலே என்னென்னா, இப்போ சாதாரண ஒரு சுவிட்சு இருக்குன்னு வச்சுங்க, இந்த சுவிட்சுக்குமே அதுக்கு ஒரு ஆர்ம்ஸ் ரேட்டிங் கன்ஃபார்ம் ஆகிருக்கும். அதே மாதிரியா வோல்டேஜ் எவ்வளோ வோல்டேஜ் தாங்கும் அப்படிங்கிறது வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த மாஸ்பெட்டுக்கும் அதே மாதிரி தான் இந்த மாஸ்பெட்டுக்கும் ஒரு ரேட்டிங் வச்சுருக்காங்க. அந்த இவ்வளவு சுவிட்சிங் பண்ணால் இது இந்த சுவிட்சு வழியாக இவ்வளோ ஆம்ஸ் வரைக்கும் போகலாம், அதுக்கு மேலே போச்சுன்னா அந்த சுவிட்சு போயிடும் அப்படிங்கிறது நமக்கு பொதுவாக தெரியும். அதே மாதிரியே தான் இந்த மாஸ்பெட்லேயும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் நம்பர் ஒன்று எழுதியிருப்பாங்க. அதில் உள்ள நம்பர் எப்படி இருக்கும்னா, இதில் உள்ள நம்பரை பார்ப்போம். N60 5N60 இதே இந்த மாஸ்பெட்டுடைய நம்பரு. எப்போவுமே மாஸ்பெட்டில் பொறுத்த வரைக்கும், இந்த டைப் மாஸ்பெட்டில் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு உள்ள நம்பர் எதுனா ஆர்ம்ஸை குறிக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. இது வந்து என்னென்னா 5 ஆர்ம்ஸ் தாங்கும். அடுத்து உள்ளது 60ங்கிறது வெறும் நம்ம 60 அது எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு 0 ஒன்று நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ 60 இருக்குன்னா அந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 0 சேர்த்து 600 வோல்ட்டு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிற வேண்டியது. இப்போ இந்த மாஸ்பெட் வந்து 5 ஆம்ஸு 600 வோல்டேஜ் தாங்கக்கூடியது. இப்போ இதே இது நம்ம இந்த வேல்யூ நமக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, இப்போ அதே இதில் நம்ம சுவிட்சு தாங்குற மாதிரியே 100 மாஸ்பெட் போடணும். ஆனால் நம்ம ஆம்ஸ் ரேட்டு குறைஞ்சிடக்கூடாது, அதே மாதிரி வோல்டேஜ் ரேட்டும் குறைஞ்சிடக்கூடாது. இதே ஈக்குவல் வோல்டு இருந்தால் ஓகே. ஆம்ஸ் ரேட்டு குறைஞ்சினா அந்த சுவிட்சு வந்து அடிக்கடிக்கு அந்த மாஸ்பெட் வந்து என்னதான் மாற்றினாலும் அடியாகிட்டே இருக்கும். நீங்கள் இதே இது 6 இந்த 5N60 போடுறப்பெல்லாம் நீங்கள் 6N600 போடலாம். அதே மாதிரியா 6N65 போடலாம். 60 இருக்கும், இந்த நம்பர் இருக்காது, 65 அந்த மாதிரியா போட்டுக்கலாம். இல்லை 20N65 அந்த மாதிரி போட்டாலும் தாங்க. ஆனால் அதனுடைய ஃபஸ்ட்டு நம்பர் வந்து அதை விடையும் கீழே இருந்துச்சுன்னா அந்த சுவிட்சு வந்து தாங்காது, கன்ஃபார்மாக மெல்ட்டாரில் ப்ரோக்கன் ஆகிடும். இந்த வேல்யூ மட்டும் நம்ம பார்த்து அதுக்கு ஏற்றாப்புல அந்த மாஸ்பெட்டை வந்து மாற்றிக்கலாம்.